உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் 6 பெஸ்ட் மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். பொதுவாக நம்மளுடைய சேனல்ல பல விதமான ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் அது எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே குட்டியா காம்பாக்டா எங்க வேணாலும் ஈஸியா ரூம் மாறும்போது கூட இதை வந்து பயன்படுத்திக்க முடியும். அந்த அளவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான குட்டி மினி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். இந்த மினி ரெஃப்ரிஜரேட்டர்ல நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நார்மலா ஒரு பெரிய ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கக்கூடிய அளவுல கூலிங் வந்து ரொம்ப ஃபாஸ்டாவே நடக்காது. இந்த மினி ரெஃப்ரிஜரேட்டர்ல பெரிய ரெஃப்ரிஜரேட்டர் நம்மளால எந்த ஒரு இடத்துலயுமே வந்து எடுத்துட்டு சுத்த முடியாது. பட் ஆனா இந்த மினி ரெஃப்ரிஜரேட்டரை கண்டிப்பா போர்ட்டபிளா எங்க வேணாலும் எடுத்துட்டு போகலாம். ஃபாரின் கல்ச்சர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பிக்னிக் இந்த மாதிரி லாங் டிராவல் எங்கேயாவது போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க மினி ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து கையிலேயே வச்சிருப்பாங்க. ஸோ இது மூலமா ஈஸியா எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் வந்து போர்ட்டபிளா இதை எடுத்துட்டு விடுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மினி ரெஃப்ரிஜரேட்டர்ல வந்து உங்களுக்கு லிட்டர் கெபாசிட்டி எப்படி கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 46 லிட்டர்ஸ் கிடைக்குது, 56 லிட்டர் கிடைக்குது, 52 லிட்டர்ஸ் கிடைக்குது. எந்தெந்த மேஜரான கம்பெனிஸ்லாம் வந்து இங்க ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Whirlpool, லைஃப் லாங், ஹையர், கோத்ரேஜ் இந்த மாதிரி எல்லா மேஜர் கம்பெனிஸ் எல்லாருமே வந்து இந்த ஒரு ரெஃப்ரிஜரேட்டரை வந்து இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணி நல்லாவே சேல் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் நம்மளுடைய இந்தியாவில். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த குட்டி ரெஃப்ரிஜரேட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு சில அட்வான்டேஜஸ், அதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ஆசையாக இருப்பீங்க. உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மேஜராக இருக்கக்கூடிய 2 பாட்டில்ஸ் வந்து 1 லிட்டர் கேன் வைக்கிற அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே 1/2 லிட்டர் வைக்கிற அளவுக்கும் கேன்ஸ் இருக்கு. கூடவே மேலே ஐசேஜுக்காக சின்னதாக ஒரு ஃப்ரீசர் மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மினி போர்ட்டபிள் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோண வைக்கக்கூடிய வகையில் அது ஒரு டிசைன் எல்லாமே வந்து சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் அவங்களுக்கு ரொம்பவே நல்லா சூப்பராக சூட்டபுளாக இருக்குங்க. ஏன்னா அப்பப்போ ரூம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் கூட போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பேச்சுலர்ஸோடைய குட்டி ரெஃப்ரிஜரேட்டர் மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2020 கிடைக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து ஸ்டெபிலைசர் போட்டு தான் இதை யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸ்டெபிலைசர் இல்லாமே வந்து தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வாரண்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1 இயர் வரைக்கும் வந்து நம்மளுக்கு ஹோல் ப்ராடக்ட்டுக்கான வாரண்டி வந்து எல்லா மேனுஃபேக்சர்ஸும் கொடுக்குறாங்க வாரண்டி பீரியடாக. அதே மாதிரி 5 இயர்ஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு கம்ப்ரஸர் மாடலுக்கு தராங்க. சம் மேஜரான கம்பெனிஸ் எல்லாமே வந்து மோர் தென் 10 இயர்ஸ்க்கு வந்து கம்ப்ரஸருக்கு நம்மளுக்கு வந்து வாரண்டி தராங்க. ஸோ இப்போ இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் மட்டும்தான் இப்போ நம்மளால் பார்த்து வாங்க முடியும். மீதி இன்டீரியரான ஒரு சில ஸ்பெக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறாங்க, போய் செக் பண்ணிக்கோங்க. 6th பிளேஸ்ல Cromaல இருந்து வரக்கூடிய 50 லிட்டர் மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். PCM ஃபினிஷ் அவுட்டர் பாடி கொடுத்திருக்காங்க. செப்பரேட்டடான சில்லர் கம்பார்ட்மெண்ட்ஸும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மேனுவல் டீஃப்ரோஸ்ட் ஃபீச்சர்ஸ் வந்து இதுல இருக்கு. ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் வாரண்டியும் கம்ப்ரஸருக்கு 1 இயர் வாரண்டியும் தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட்டுடைய பிரைஸ் 7990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 18 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல LGல இருந்து வரக்கூடிய 45 லிட்டர் மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். டைரக்ட் கூல் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. எனர்ஜி எஃபிஷியன்ட், லெஸ்ஸான நாய்ஸ் வரைக்கும் வரும். கன்வென்ஷனலான கம்ப்ரஸர் கொடுத்திருக்காங்க. வாரண்டி 1 இயர் ப்ராடக்ட்டுக்கும் 5 இயர்ஸ் கம்ப்ரஸருக்கும் ப்ரொவைட் பண்றாங்க. Amazonல இந்த ப்ராடக்ட்டுடைய பிரைஸ் 6990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 16 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல கோத்ரேஜ்ல இருந்து வரக்கூடிய 30 லிட்டர் மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். சாலிட் ஸ்டேட் எலக்ட்ரானிக் கூலிங் டெக்னாலஜியோட வருது. கூலிங் கெபாசிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 32 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வரும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் இன்வெர்டர்லயே இது ஈஸியா ரன் ஆகும். 1 இயர் வரைக்கும் ப்ராடக்ட்டுக்கான வாரண்டி தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட்டுடைய பிரைஸ் 6190 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 6.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 155 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல லைஃப் லாங்ல இருந்து வரக்கூடிய 50 லிட்டர் மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. பி ரேட்டிங் 2 ஸ்டார் வரைக்கும் தராங்க. 2020 மாடல் இது. நாய்ஸ் ஃப்ரீ அண்ட் குயிட் ஆபரேஷனோட வருது. 1+5 இயர்ஸ் வாரண்டி தராங்க. 1 இயர் ப்ராடக்ட்டுக்கும் 5 இயர்ஸ் கம்ப்ரஸருக்கும். Amazonல இந்த ப்ராடக்ட்டுடைய பிரைஸ் 7290 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல Whirlpool இருந்து வரக்கூடிய 46 லிட்டர் மினி ரெஃப்ரிஜரேட்டர்
ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். டைரக்ட் கூல் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா வருது. எனர்ஜி ரேட்டிங் பாத்தீங்கன்னா 3 ஸ்டார் வரைக்கும் தராங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் இதுல இருக்கு. 1 இயர் ப்ராடக்ட்டுக்கும் 10 இயர்ஸ் வாரண்டி கம்ப்ரஸருக்கும் தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 8490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 76 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஹையர்ல இருந்து வரக்கூடிய 52 லிட்டர் மினி ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். 52 லிட்டர் சூட்டபிள் ஃபார் பேச்சுலர்ஸ் கண்டிப்பா பெஸ்டா இருக்கும். 2 ஸ்டார் எனர்ஜி ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ அண்ட் ரீசேஸ் ஹேண்டில் கொடுத்திருக்காங்க. 5 இயர்ஸ் வாரண்டி தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 7490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1399 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸை பத்தி இன்னும் அதிகமான ஸ்பெசிபிகேஷன்ஸ்கள் நீங்க தெரிஞ்சு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லயே அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் Flipkart அண்ட் Amazon ரெண்டுத்தோட லிங்க்ஸும் கீழே கொடுத்திருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.